ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அஸ்மிதாஸ் கிச்சன். பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரகு அரிசியில் ஒரு டிஃபன் செய்கிறோம். குட்டீஸுக்கு பிடிச்சது. வரகு அரிசி ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். ஸோ நான் வந்து சாதம் வடித்து எடுத்துக்கிறேன். அப்படிங்கிறனால அரை கப் எடுத்து ஒரு 1/2 hour to 1 hour ஊற வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு கப்பில் நல்ல சுடுதண்ணி பாயில் ஆனதுக்கப்புறம் வரகரிசி போடுங்க. ஸோ பாருங்கள், வெந்துட்டுருக்கு. நல்லா வெந்து கிடைக்கட்டும். அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து புழுங்கல் அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். பச்சரிசி எடுத்தீங்க அப்படின்னா குழஞ்சி போயிடும். ஸோ மூடி வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அது பாட்டுக்கு நல்லா வெந்து கிடைக்கும். ஸோ நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து நீங்கள் அதை வடித்து எடுத்துக்கலாம். ஸோ அதை வடிச்சிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன கடாயை வச்சுட்டு அடுப்பில் எண்ணெய் ஊற்றுறேன். மரச்சிக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன் நான். அதில் எப்பவும் போல் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, புலாவ் செய்கிறதுக்கு தேவையான அளவு பட்டை, கிராம்பு, சுருள் பட்டை எடுத்திருக்கேன் நான். ஓகேங்களா? பட்டை, கிராம்பு, சோம்பு. ஓகேங்களா? ஸோ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டுக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக வணக்கியிருக்கேன். ஸோ வெந்து கிடச்சதுக்கப்புறம் பச்சை மிளகாய். ஓகேங்களா? நான் ஒரு 4 மிளகாய், சின்ன மிளகாய் 4 மிளகாய் பொடியாக நறுக்கியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் தக்காளி, ஒரு சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு பவுல் ரைஸை யூஸ் பண்ண போகிறோம். 2 எக் யூஸ் பண்ண போகிறோம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு தேவையான அளவு உப்பு. ஓகேங்களா? அதாவது வெங்காயம், தக்காளி இதுக்கெல்லாம் வணங்குறதுக்கு தேவையான அளவு மட்டும் நான் உப்பு போட்டிருக்கேன். நல்லா வணங்கி கிடைக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து எக்கை உடச்சி ஊற்றிக்கிறேன். 2 எக் எடுத்திருக்கேன் நான். ஸோ நீங்கள் 1, 2, 3 எவ்வளோ வேணாலும் உங்கள் அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு பவுல் அரிசிக்கு நான் 2 எக் எடுத்திருக்கேன் புலாவுக்கு. வெங்காயம், தக்காளி எல்லாம் வணங்கினதுக்கப்புறம், மிளகாய் எல்லாம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து எக்கை உடச்சி ஊற்றுறோம். ஸோ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ வரகரிசி வந்து குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க, சிறுதானியங்கள் குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெசிபி பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ எங்கள் குட்டீஸ்க்காக தான் நான் இதை வந்து ட்ரை பண்ணேன். நல்லா வந்துச்சு. ஸோ அதனால் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஸோ சிறுதானியங்களை குழந்தைகளை சாப்பிட வச்சுக்கலாம். நல்லா வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஒன்றோட ஒன்று பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு இப்போ உப்பு, எக்குக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கோங்க. பாத்திரத்தில் அடி பிடிக்காமல் ஒட்டாமல் வர அளவுக்கு எக்கை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து சிறுதானியத்தை வடித்து வச்சுருப்போம் பாருங்கள். அந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ கருகாப்பில் போட்டிருக்கேன். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம் நம்ம. இப்போ நல்லா வணங்கிருச்சு. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வந்தால் போதும் நம்மளுக்கு. பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த பதத்துக்கு வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு வெந்து கிடைக்கட்டும். பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி பாருங்கள், சின்னதாக இருந்து எவ்வளோ நல்லா பூ மாதிரி மலர்ந்து கிடச்சிருக்கு. ஸோ இப்போ வந்து குருமிளகு பவுடர் போட்டுக்கிறேன். 1 ஸ்பூன் குருமிளகு பவுடர். குருமிளகு உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறனால உங்களுக்கு அந்த குருமிளகு பவுடர் சேர்த்திருக்கேன். புலாவுக்கு அதான் நல்லாயிருக்கும். இப்போ ரைஸுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா நீங்கள் டேஸ்ட் பண்ணி மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து எக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ரைஸை உடனே எடுத்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ இது நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். ரைஸ் கம்மியாக வேணாலும் போட்டுக்கலாம், அதிகமாக வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸோ நல்லா கிளறி விட்டு அடி பிடிக்காமல், உப்பு பத்தலை அப்படின்னு நல்லா கலக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ரெடி ஆயிடுச்சு இப்போ நம்மளுக்கு. ஸோ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் அவர் சேனல். உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹாவ் அ ஹெல்த்தி லைஃப்.